ரீசெண்டாக டின்னர் சாப்பிட எங்கே போயிருந்தோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஒன் ஹெல்த் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே லொக்கேட்டாக இருக்க ஹோட்டல் காசி தள்ளுவண்டி கடை தான் விசிட் பண்ணியிருந்தேன். 5 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த காசி தள்ளுவண்டி கடையை வந்து இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தள்ளுவண்டி கடையில் அதிகமாக சேல் ஆகிற ஐட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களோட மல்லிப்பூ இட்லியும் சிக்கன் அண்ட் பீஃப் சால்னாவும் தான். இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷான பீஃப் ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 60 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பீஃப் ஃப்ரையை தவால போட்டு ஃப்ரை பண்ணும் போதே வந்து பயங்கர டெம்ப்டிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் இவங்களோட மல்லிப்பூ இட்லியும் பீஃப் ஃப்ரையும் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். மல்லிப்பூ இட்லியோட அந்த பீஃப் ஃப்ரையை வச்சு சால்னால டிப் பண்ணி சாப்பிடும் போது வேற லெவலில் டேஸ்டாக இருந்தது. எக் தோசை ட்ரை பண்ணியிருந்தேன். மாவை ஊற்றி எக்கை உடச்சி ஊற்றி பெப்பர்லாம் போட்டு அது கூடவே வந்து சிக்கன் சால்னா ஊற்றி கொடுத்தாங்க. சீரியஸாகவே வந்து இவங்க கொடுக்குற சால்னாவாக இருக்கட்டும் பீஃப் ஃப்ரையாக இருக்கட்டும் எல்லாமே ஒர்த்து தாங்க. வண்டலூர் சைடு போனீங்கன்னா மறக்காமல் காசி தள்ளுவண்டி கடையை ட்ரை பண்ணுங்க.